ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னா எங்களோட கார்டனில் எல்லோரும் ஆடு வளர்ப்பாங்க, கோழி வளர்ப்பாங்க. நாங்கள் தேனீச்சி வளர்க்குறோம். அது எப்படி இருக்குன்னு நாங்கள் காட்ட போகிறோம். இது ஒரு பெட்டி, தேன் பட்டி. இதில் தான் நாங்கள் சாப்பாடு வைப்போம். இதில் உள்ள தேனெல்லாம் இப்போ போயிட்டு இதில் தான் தேன் வைக்கும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது தேன் உள்ள பெட்டியை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எங்கள் வீட்டில் நாங்கள் நிறைய தேனீச்சி வளர்க்குறோம். இதுதான் தேன் பெட்டிக்கு உள்ள நிறைய தேனீச்சிருக்கேன். இதில் தான் நாங்கள் தேனுக்கு சாப்பாடு வைப்போம். தேன் வழியை இயற்கையாகவும் போகும். ரெடி பண்ணி வைப்போம். 2 வீக்ஸ் ஒன் டைம் சீனி பாவு வைக்கலாம். அதை நாங்களே வைப்போம். ஃபேன்சி நம்ம ஃபுட்டு வைப்போம். இல்லைம்மா, சீனி பாவு வைக்குமா? ஃபுட்டு தேன் பண்ணி இதுதான் ஃபுட்டு வைக்க பார்க்குறோம். இதில் வச்சு தேனீச்சி தேவைப்படும் போது சாப்பிட்றோம். இல்லைன்னா வெளியே பூக்கள்கிட்ட ஏறிய மகரந்தத்தோட இதை சாப்பிடலாம். இதுதான் எங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய தேனீச்சி பெட்டி. இங்கே ஒரு பெட்டி இருக்குது, அங்கே ஒரு பெட்டி இருக்குது. இப்படி நாங்கள் எங்கள் தோட்டத்திலே நிறைய பெட்டி வச்சுருக்கோம். இதுதான் எங்கள் வீட்டு பிள்ளைங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுதான் எங்க வீட்டு தோட்டம், வாழை தோட்டம். வாழை மரம், தென்னை மரம் எல்லாமே எங்க வீட்லயே நிற்கும். எல்லாமே எங்க வீட்டில் உள்ள இதுதான். தேனு எப்படி எங்கே கொண்டு தேன் வைக்கணும்னு பார்ப்போமா? அந்த தேனீச்சி இதில் தான் தேன் வைக்க, இதில் தான் எடுப்பாங்க தேன்.